நான் உங்கள் புண்ணியமாக இன்றைக்கி வந்து பட்டர் முறுக்கு தான் பண்ணியிருக்கிறேங்க. என்ன நான் வந்து அச்சு வந்து வேறு மாதிரி போட்டிருக்குறேங்க. இதுவும் நல்லா சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் எப்படியும் இந்த அச்சும் போட்டு பண்ணி பார்க்கலாம். இந்த அரிசி 1/2 கிலோ எடுத்துட்டோங்க. கடலை வந்து கடலை மிக்சியில் போட்டு அது 200 கிராமு, கடலை மாவு ஒரு 200 கிராம் போட்டுங்க. எள், உப்பு, மிளகாத்தூளுங்க, பெருங்காயம் போட்டு நல்லா கலக்கி பட்டர் போட்டுட்டுங்க. அன்சால்டட் பட்டர் கொஞ்சம் போட்டிருக்குறேங்க. நீங்கள் வேணால் என்ன பட்டர் வேண்டாட்டி ஆயில் சூடு பண்ணுறோமில்லைங்க முறுக்குக்கு, அதையே கூட கொஞ்சம் ஊற்றி பேஞ்சிக்கலாம். நீங்கள் இது வந்து தீபாவளிக்கு பண்ணுவீங்களே என்னமோ, அதுக்காகத்தான் இப்போ சாம்பிள் பண்ணி காமிச்சிருக்குறேங்க. பண்ணி பாருங்க. இது எல்லாருமே பண்ணுறது தான். அரிசி மாவுலேயே பண்ணி வைக்கிறேங்க. சூப்பராக இருக்குது. எதோ ஆட்ட வேண்டியதில் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த கடையில் விற்கிற அரிசி மாவுலேயேங்க இதான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேங்க. சூப்பராக வந்துருக்குதுங்க. இது அச்சு வந்து பட்டர் முறுக்குக்கு வந்து கொஞ்சம் இந்த முள்ளாக போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் பட்டை லேசாக சின்ன பட்டையாங்க. இது நல்லா வெந்துதான் இருக்குதுங்க. அருமையாக இருக்குதுங்க. டீ ஸ்நாக்ஸுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த அச்சில் போட்டு பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. அப்புறம் அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுங்க. தீபாவளிக்கு இதை பண்ணலாம். ஈஸியாகவும் இருக்குது, பண்ணுறதுக்கும் ஈஸிங்க. நம்ம 1/2 கிலோ பாக்கெட்டு அரிசி மாவு இருந்தால் போதுங்க. இதே இவ்வளோ வந்துருச்சுங்க. அந்த இதுக்கு வாசம் வந்துருச்சுங்க. சரி, நீங்கள் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.